வணக்கம், வெல்கம் டு VKR என்டர்பிரைசஸ். இனி நம்ம டிவியோட லிஸ்ட் அவுட்ஸ், கலெக்ஷன்ஸ், என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு எல்லாத்தோட ஃபுல் டீட்டெயிலும் பார்த்துக்குவோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இப்போ ஒன்ஸ் அகைன் உங்களுக்காக ரிவீல் பண்றேன். 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் எல்இடி பேனலு ஸ்டார்டிங் ப்ரைஸ் 7500 வந்து கொடுத்துட்டு இருக்கோம். 3 மாடல் இருக்கு. நீங்க வந்து பாருங்க, இது ஒரு மாடல் இருக்கு, இங்க ஒரு மாடல்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட பீசஸ் எக்கச்சக்கமா இருக்கு. கஸ்டமர்ஸ், டீலர்ஸ் யாரு கேட்டாலும் எங்க வேணாலும் நம்மளால ப்ரொவைட் பண்ண முடியும். 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் எல்இடி பேனலு 7500 ஸ்டார்டிங்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல்லா ஐபிஎஸ் பேனலு, நீங்க அடிச்சா கூட ஒண்ணுமே புரோக்கன் ஆகாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். 7500 32 இன்ச்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். 43 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் ஸ்மார்ட் 13000 இருந்து ஸ்டார்ட் பண்றோம். 40 இன்ச்சு 12000க்கும் 43 இன்ச்சு 13000 இருந்து ஸ்டார்ட் பண்றோம். 43 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் எல்இடி பேனலு 1 இயர் வாரண்டியோட 13000 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்துலயும் 3 வேரியன்ட் இருக்கு. நீங்க நேர்ல வந்து பாருங்க, எந்த மாடல் வேணுமோ பார்த்து நீங்க எடுத்துக்கங்க. 50 இன்ச்சஸ்லாம் பாத்தீங்கன்னா நான் ஸ்மார்ட் 18 இருந்தும், ஸ்மார்ட் பாத்தீங்கன்னா 20000 இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது. நேர்ல வந்து பாருங்க. 50 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் 4K ப்ளூடூத் வாய்ஸ் கண்ட்ரோல் நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. 20000 இருந்தே உங்களுக்கு ஸ்மார்ட் ஸ்டார்ட் ஆகுது. நேர்ல வந்து பாருங்க, எதுவும் பார்த்து எடுத்துக்கலாம். 55 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 28000 இருந்தே இருக்கு. 28000, 30000, 30000க்கு மேல உங்களுக்கு ஃபுல்லா ஸ்மார்ட் தான் வரும். 55 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் எல்இடி பேனல் 4K வாய்ஸ் கண்ட்ரோல் 2GB 16GB இன்டர்னல் மெமரி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டியோட தான் வரும். டிவி நம்மகிட்ட 7500 டிவில இருந்து நீங்க 30000 மேல டிவி எடுத்தா கூட எல்லாத்துக்கும் உங்களுக்கு வாரண்டி கிடைக்கும். நீங்க நேர்ல வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாரிட்டி, சவுண்டு, எல்லா டீடைல்ஸும் டாப் டு பாட்டம் உங்களுக்கு இருக்கும். மறுபடியும் சொல்றேன், 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் எல்இடி பேனல் பாத்தீங்கன்னா 7500 இருந்து ஸ்டார்டிங்கும், 40 இன்ச்சு 12000 இருந்தும், 43 இன்ச்சு ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் எல்இடி பேனல் 13000 இருந்தும், 50 இன்ச்சஸ் ஸ்டார்டிங் ஸ்மார்ட் பாத்தீங்கன்னா 20000 இருந்தோம், 55 பாத்தீங்கன்னா 28000 இருந்தும் ஸ்டார்ட் பண்றோம். நீங்க நேர்ல வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.